8ஆம் வகுப்பு மாணவர்களான உங்களுக்கு தமிழில் உரைநடை பார்க்க போகிறோம். பாடம் உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் எண் 53ல் ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தோட தலைப்பு தமிழர் மருத்துவம். இது டாக்டர் கு. சிவராமன் அவர்கள் மருத்துவர். அந்த சிவராமனோட நமக்கு மனசில் என்னென்னலாம் நாட்டு மருத்துவத்தை பற்றியும் பாட்டி வைத்தியத்தை பற்றியும் சித்த மருத்துவத்தை பற்றியும் ஏதாவது நிறைய கேள்விகள் இருக்குள்ள டவுட் சந்தேகங்கள்லாம் அதை நாம் இப்போ ஒரு கற்பனையாக சிவராமன் அவர்கள்ட்ட கேட்குறோம். ஆனால் பாடத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அவர் சொன்ன விதங்கள் எல்லாமே உண்மை. ஆனால் இந்த பாடத்தை ஒரு நேர்காணல் அப்படின்னா பேட்டி, நேருக்கு நேராக உட்காந்து ஒருத்தவங்களை சந்தித்து நம்ம பேட்டி எடுப்போம்ல, டிவிலெலாம் பார்த்துருப்பீங்க. அந்த பேட்டி அடிப்படையில் இந்த பாடம் அமைஞ்சிருக்கு. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய மருத்துவர் கு. சிவராமன் அவர்கள்ட்ட நிறைய கேள்வி கேட்குறாங்க. இந்த பாடமே நீங்கள் நாட்டு வைத்தியத்தை பற்றியும் சித்த மருத்துவத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பாடம் போகுது. உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் எண் 53 எடுத்துக்கோங்க. திருவள்ளுவர் மருந்துங்கிற தலைப்பில் ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. அதில் நம்ம உடம்புக்கு மருந்தே தேவையில்லை. எப்போ அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்டோம், பசி வந்த பிறகு சாப்பிட்டோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உணவு உண்டோம்னா நமக்கு மருந்து அப்படிங்கிறது தேவையில்லை. யாக்கை அப்படின்னா உடம்பு, யாக்கைன்னு அர்த்தம் உடம்பு. இப்போ பேஜ் நம்பர் 53 எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்ன இல்லையா, அதில் நுழைவுன்னு பாருங்கள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி முனின். குறள் 942 என்றார் திருவள்ளுவர். அருந்தும் உணவே அருமருந்து என அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். அதனால தான் அடிக்கடி சொல்லுவாங்க மருந்தே உணவு, உணவே மருந்து. பழைய காலத்தில் வாழ்ந்தவங்க கலர் போட மாட்டாங்க உணவில், மசாலாக்கள் அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க, நூடுல்ஸ் பண்ணுற உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, ஃபாஸ்ட் ஃபுட்னா அவங்களுக்கு என்னென்ன தெரியாது. ஆனால் உடல் நலத்தோடு வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட தமிழ் மக்கள் உடல் கூறுகள் பற்றிய அறிவிலும் மருத்துவம் பற்றிய புரிதலிலும் சிறந்து விளங்கினர். உலகில் பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் தமக்கென மரபு சார்ந்த மருத்துவ முறைகளை உருவாக்கி பின்பற்றி வந்தனர். இப்போ உலக அளவில் பார்த்தோம்னா அக்குபஞ்சர் இருக்குது, அலோபதி இருக்குது, இந்த மாதிரி நிறைய மருத்துவ யுனானி இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, இந்த மாதிரி மருத்துவ முறைகள்லாம் சொல்கிறோம். ஆனால் தமிழர்கள் தனக்கென ஒரு மருத்துவ முறையை பின்பற்றி வந்திருக்காங்க. அந்த மாதிரி தமிழர் மருத்துவ முறைகள் பற்றிய செய்திகளை சித்த மருத்துவர் கு. சிவராமன் அவர்களிடம் உரையாடி அறிவோம். உரையாடுனா நேருக்கு நேராக உட்கார்ந்து உரையாடும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு மாணவி கேட்குறா, என்னுடைய பள்ளி ஆண்டு மலர் மேக்ஸைன் போடுவாங்கள்ல ஒரு இயருக்கு, அதில் தமிழ் மருத்துவம் பற்றிய கட்டுரை ஒன்று நான் எழுத போகிறோம். அதற்காக நான் உங்களை நேர்காணலுக்கு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்குங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இயற்கையாக ஒரு பொண்ணு கேட்குறா, மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் ஐயா? அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் எப்போ வந்துச்சோ அப்போ இயற்கையாக அவனோட வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்களை கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருட்களை கொண்டும் அந்த நோயை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்திருப்பான். என்னென்னலாம் பயன்படுத்தாங்க? தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக அவன் பயன்படுத்தினான். இவ்வாறு மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்கும் உள்ள தொடர்பு அந்த காலத்தில் ஆரம்பிச்சது. சரி, பழங்காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் மருத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்களா? கண்டிப்பாக பழந்தமிழர்கள் மருத்துவத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மருந்து இல்லாத மருத்துவம், மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. உடற்பயிற்சி, யோகா இதை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் ஐம்பூதங்கள் நீங்கள் தெரிஞ்சுருக்கீங்கல்ல, பஞ்சபூதங்கள், ஐம்பூதங்கள்னு சொல்லுவோம்ல, நிலம், நீர், தீ, காற்று, அதுக்கப்புறம் நிலம், நீர், தீ, காற்று, வானங்களை சொல்கிறோம்ல, இந்த ஐம்பூதங்களை பஞ்சபூதங்கள்னு சொல்லுவோம். அந்த ஐம்பூதங்களோட பேலன்ஸ் சரியாக இருந்தால் தான் நம்ம உடம்புக்கு நோய் வராது. பழைய காலத்தில் என்ன மூட நம்பிக்கை இருந்தது? பேய், பிசாசு இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளால தான் நமக்கு நோய் வருதுன்னு சொல்லி நோய்க்கு மருந்து எடுத்துக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலம் செல்ல செல்ல நாகரிகம் வளர வளர மனிதர்கள் அறிவியல் கருத்துக்களை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்போ ஐம்பூதங்களுடைய சமநிலை இருந்தால் நமக்கு எந்த நோய் வராது. அதில் ஏதாவது பேலன்ஸ் உயர்ந்தோ தாழ்ந்தோ இருந்தால் நோய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இப்போ பாருங்க, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் என்றெல்லாம் மருத்துவ முறைகள் பல உள்ளன. என்னென்ன மருத்துவம்? சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் போன்ற மருத்துவ முறைகள் உள்ளன. இதையெல்லாம் ஒன்றா வேற வேற அப்படிங்கிற கொஸ்டினை மேகலை அப்படிங்கிற ஒரு பொண்ணு சொல்கிறான். நம்ம கேட்ட விட்டு ஒன்று, இதெல்லாம் மருத்துவமும் ஒன்று தானா, இதில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் எல்லாம் ஒன்றா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். தமிழனது நிலம் நிறைந்த பண்பாடுகளும் தத்துவங்களும் அடங்கியது. நோய்கள் எல்லாம் பேய் பிசாசுகளால் வருகின்றன, பாவ புண்ணியத்தால் வருகின்றன அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் அந்த நம்பிக்கை இருந்துச்சு. இதெல்லாத்தையும் போக போக கலைந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கின. நோயை இயற்கையில் கிடைக்கும் பொருள்கள் கொண்டு அப்பொருள்களோட தன்மை, சுவை இதை வச்சே குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால தான் தமிழர் மருத்துவத்தை நாட்டு வைத்தியமாகவும், பாட்டி வைத்தியமாகவும், மரபு சார்ந்த வைத்தியமாகவும் பயன்படுத்தி கிராமங்களில் பயன்படுத்துகிற வைத்தியமாகவும் இப்போ விரிஞ்சிருக்கு. பாட்டி வைத்தியம் இப்போ ஆகுனா டாக்டர்கிட்ட போகாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலிகை செடிகளை வச்சே சரி பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. சரி, உயர்வாக அந்த காலத்தில் இருந்த தமிழர் மருத்துவம் பிறகு பின்தங்கி போனதற்கு என்ன காரணம்? அதுக்கு நிறைய காரணங்களை சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய இந்தியாவில் சமண, பௌத்தர் அந்தந்த மதங்களுடைய கூறுகள்லாம் நம்ம மருத்துவத்தில் கலந்தது. சைவம் ஓங்கிய போது சைவ சித்தாந்தத்தின் கூறுகள் கலந்தது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. அவர்களுடைய நவீன அறிவியல் பார்வை நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது. சித்த மருத்துவம் என்பது மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது. இறுதியில் கிராமம் சார்ந்த மருத்துவமாக மாறிப்போனது. நவீன மருத்துவத்தில் துரிதமாக சில நோய்களுக்கு கிடைத்த தீர்வுகள் பெரும் வரவேற்பை பெற்றன. இப்போ ஆங்கில மருத்துவத்தில் ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை ஒரு ஆப்ரேஷனோ உடனே ஏற்பாடு பண்ணி அது சரி பண்ணுறதுனால நிறைய ஆதரவு அந்த ஆங்கில மருத்துவத்துக்கு இருந்ததுனால இந்த சித்த மருத்துவம் பின்தங்கி போச்சு. அடுத்தது தமிழர் மருத்துவம் இப்பொழுது மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வருதில்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், சென்னையில் டெங்கு, சிக்கன் குனியா போன்ற நோய்கள் வரும்போது நமக்கு அதிகமாக கை கொடுத்தது, உலக அளவில் கை கொடுத்தது இந்த சித்த மருத்துவம் தான். துளசி செடி, அதுக்கப்புறம் மற்ற மூலிகைகளில் வச்சு நம்ம என்ன பண்ணாங்க, நிலவேம்பு கஷாயம் இதெல்லாம் போட்டு குடிச்சு, பப்பாளி இலையை கசக்கி அதை கொதிக்க வச்சு குடிச்சு இந்த மாதிரி சித்த மருத்துவத்தை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க இல்லையா. அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தமிழர் மருத்துவமானது மீண்டும் மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ பொதுவாக எல்லா மக்கள்கிட்டையும் நம்ம ஒரு கருத்து கணிப்பு எடுத்தோம்னா, சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு முதலிய வாழ்வியல் நோய்கள் நிறையா வந்துருச்சுன்னு சொல்லலாம். இதை தீர்க்கறதுக்கு வெறும் ரசாயன மருந்துகள் போதாது. ரசாயன மருந்துகள்னா கெமிக்கல் கலந்துக்கிறது. கூடவே உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் முறைகள், உடற்பயிற்சி, யோகா இது எல்லாத்தையும் நம்ம கூட்டாக மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர் சிகிச்சைக்கு பிறகு பக்க விளைவுகள் இல்லா மருந்துகளின் தேவையும் அவசியமாயிற்று. நம்ம என்னதான் ஆங்கில வழி மருத்துவத்தை நம்ம சாப்பிட்டாலும் அதில் பக்க விளைவுகள் உண்டு. அந்த மாதிரி ரொம்ப பக்க விளைவுகள் இல்லாத தமிழர் மருத்துவமான இலைகளாலேயும் மூலிகைகளாலேயும் தாவரங்களாலேயும் வேர் பட்டை இதாலேயும் நம்ம அதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த நோய்களை நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு நிலம் ஏற்பட்டது. அதன் பிறகுதான் எல்லா நாடுகளிலும் இருக்கும் மரபு சார்ந்த மருத்துவ முறைகளின் மீது நவீன அறிவியல் பார்வை விழத் தொடங்கியது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அமெரிக்காவில் ஜோ பைடன் ஆட்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து ஒரு மருத்துவ குழு தான் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆங்கில மருத்துவத்தோடு சேர்த்து இந்த மூலிகை மருத்துவத்தையும் சித்த மருத்துவத்தையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் தமிழர்களுடைய தொன்மைனா பழமை அதுவும் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. நிறையா ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. நிலவேம்பு கஷாயம், பப்பாளி இலை சாறு இது ஒரு மனிதனோட உயிரை காப்பாற்றுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாள்பட்ட நோய்களுக்கு மட்டுமல்லாது புதிய தொற்று நோய், கொரோனா சளி மூலமாக வரக்கூடிய தொற்று நோய் தானே, அந்த மாதிரி தொற்று நோய் மாதிரியான சவால்களுக்கும் இது சிறந்த மாற்றாக இருப்பது தெரிய வந்தது. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கொரோனா காலகட்டத்தில் எலுமிச்சை, நெல்லிக்காய், இஞ்சி, மிளகு, பூண்டு இந்த மாதிரி பொருட்களை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம்ல. இது ஒரு தமிழர் மருத்துவம் தான். நம்முடைய அம்மா அடுப்பங்கரையில் அஞ்சன பெட்டியில் வச்சுருக்கக்கூடிய சாமான்கள் தான் இந்த மிளகு, சீரகம்,
பூண்டு, எலுமிச்சை அஞ்சப்பட்டியில் இருக்காது. ஆனால் பாரம்பரியமாக நம்ம என்ன பண்ணுவோம், எலுமிச்சை, ஊறுகாய் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, இஞ்சி இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்மளுடைய தொற்று நோய்க்கு மருந்தாக அமையுது. இன்றைக்கு பெருவாரியாக இது மீண்டெழுந்து வந்திருக்கு. சரி மாணவர்களே, இப்போ நீங்கள் இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்த்தோம், சித்த மருத்துவத்தை பற்றி, ஆயுர்வேதத்தை பற்றி இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம் இல்லையா. இப்போ அடுத்த கேள்வி இலக்கியாவுக்கு வருது. என்னென்னா, சித்த மருத்துவத்தில் தாவரங்கள்லேருந்து மட்டும்தான் மருந்து தயாரிக்கப்படுதா, வேறு எதாவது கலக்க மாட்டாங்களான்னு கேட்குறாங்க. அது அப்படி கிடையாது. வேர், தலை ஆகியவற்றால் குணம் அடையாத போது சில நாள்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கார்கள். உலோகம்னா மெட்டல், நம்ம உடம்புக்கு ஒத்துக்கக்கூடிய சில மெட்டல் சின்ன கிராம் அளவில். பாஷாணம் அப்படிங்கிறது மருந்து. அந்த காலத்தில் எப்படி மூலிகைகளை மருந்தாக பார்த்தார்களோ அப்படியே தாது பொருட்களையும் உலோகத்தையும் பார்த்தார்கள். அவற்றை மருந்தாக மாற்றும் வல்லமை சித்த மருத்துவத்தில் இருந்திருக்கு. சரி, எல்லாருடைய உடல் நலனுக்கும் உடல் அமைப்பிற்கும் ஒரே வகையான மருந்து ஏற்றதாக இருக்குமா? 60 கிலோ எடை உள்ள ஒருத்தவர் நியூசிலாந்தில் இருக்காரு. ஆனால் அவருடைய பழக்க வழக்கம், அவர் செய்கிற உடற்பயிற்சி, யோகா, அவர் எடுத்துக்கூடிய சாப்பாட்டு பழக்க வழக்கம் இதெல்லாம் வேறு. ஆனால் இந்தியாவில் ஒருத்தவர் 60 வயசில் இருக்கார். அவருடைய உணவு பழக்கம், காலையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி, யோகா, அவருடைய வேலை, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வேறு. அப்போ இவங்க 2 பேருக்கும் ஒரே வகையான மருந்தை நம்ம கொடுக்கலாமா? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அவருடைய உணவு முறை என்ன, அவருடைய மரபு வழி, ஹெரிடிட்டின்னு சொல்கிறோம்ல, அப்பா அம்மா மூலமாக வரக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ஆராய்ச்சி தான் சிகிச்சை கொடுக்கணும். 2 பேருக்கும் ஒரே மருந்தை கொடுக்க முடியாது. இதெல்லாம் நம்ம மனசில் ரொம்ப நாளாக இருக்கும். ஆங்கில மருத்துவம், நாட்டு மருத்துவம்னு சொல்கிறோமே, இதெல்லாம் ஒன்றா, இந்த மருந்து ரெண்டு பேருக்கும் ஒரு 60 கிலோ இடையில 2 பேருக்கும் ஒரே மருந்தை கொடுக்கலாமான்னு கேட்போம்ல, அதுக்கெல்லாம் இது கிடையாது. சரி, மருத்துவத்தில் பக்க விளைவுகள் பற்றி கூறுங்கள் ஐயா. ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு விளைவும் இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ அழகாக உணவுக்கு வீட்டுக்கு பக்கத்திலே கிடைக்கக்கூடிய தாவரங்களையும் மூலிகைகளையும் வச்சு அவங்க மருந்து எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, அதில் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. அதற்கு காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. ஒரு கவலம் சோறு நம்ம எப்படி உள்ள அனுப்புகிறோமோ அது எப்படி என்னென்ன வேலை செய்தோ அதே மாதிரி தான் அவங்க தயார் பண்ண லேகியமும் சித்த மருந்துகளும் சூரணம்னா கடையில் ஒரு லேகியம் மாதிரி கொடுப்பாங்க. அந்த சூரணமும் சாப்பாடு என்னென்ன வேலை செய்தோ, சாப்பாடு நமக்கு நல்ல சாப்பாடு நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. அதே மாதிரி லேகியமும் சூரணமும் எந்த கெடுதல்களையும் நமக்கு பண்ணாது. அதனால் உணவு எப்படி பக்க விளைவுகளை தருவதில்லையோ அதே போல சித்த மருந்துகளும் பக்க விளைவுகளை ஏற்படுத்துவது இல்லை. இருந்த போதிலும் சித்த மருத்துவத்தின் மீது தற்போது நடக்கும் பல அறிவியல் ஆய்வுகள் மூலம் அவற்றை நிர்ணயம் செய்து யாருக்கு எந்த மருந்து எந்த அளவில் எந்த துணை மருந்துடன் கொடுத்தால் பக்க விளைவுகள் இருக்காது என்று பட்டியல் போட்டிருக்காங்க. அது வேணும்ல, இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாம், இவங்க வந்து உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு வேறு வேறு நோய்கள் இருக்கலாம் சொன்னோம்னா நம்ம அவங்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு அப்படின்னா எதை சொல்லுவீங்க அப்படின்னு செழியன்னு ஒரு பையன் கேட்குறான். அதுக்கு இவர் சொல்கிறாரு, தனித்துவமான பார்வை, 2வது சூழலுக்கு இசைந்தது. இப்போ ஆங்கில மருத்துவத்தில் அவங்க நீடில், சிறப்பு, பாட்டில் இதெல்லாம் பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் நம்ம மண்ணில் போட்டால் என்ன ஆகும், மக்கி போகாது. அது வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். ஆனால் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மருந்துகள், லேகியம், சூரணம் இதெல்லாம் வந்து நீ என்னதான் வந்து பயன்படுத்தின பிறகு மீதி பொருட்களை நம்ம பூமியில் தூக்கி போட்டாலும் மண்ணில் தூக்கி போட்டாலும் அது வந்து பூமிக்கும் எந்த பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. அதான் வந்து சூழலுக்கு இசைந்த மருத்துவம், சுற்றுச்சூழலை சிதைக்காது. மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சையை மட்டும் சொல்லாமல் நோய் வந்து மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்கான வாழ்வியலையும் சொல்கிறது. அதனால தான் நோய் நாடி, நோய் முதல் நாடி என்ற திருக்குறளின்படி நோயை மட்டுமன்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரை நோயில்லாத மனிதராக்குகிறது. நன்றி மாணவர்களே. இன்னைக்கு நாம தமிழர் மருத்துவர் சிவராமன் அவர்களுடைய பேட்டியை பார்த்தோம். இலக்கியான்ற ஒரு பொண்ணு என்ன சொல்றா, பள்ளி ஆண்டு மனத்தில் அந்த சித்த மருத்துவத்தை பற்றி கட்டுரை வெளியிடணும், அதுக்கு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களை எங்களோட பகிர்ந்துருக்கீங்கன்னு சொல்கிறா. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மருந்தில்லா மருத்துவம், மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் சொன்னார். 5 பூதங்களுடைய சமநிலைகளால் தான் நோய்கள் வந்து போகுதுன்னு சொல்கிறாரு. சரி மாணவர்களே, அடுத்த வகுப்பில்
இந்த உடற்பயிற்சி யோகா உள்ள மாதிரி மாணவர்கள் பெரியவர்கள் என்னென்ன உணவு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய தகவல் அமைப்புகள் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.